என் கையில் இப்போ என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க வெள்ளை எருக்கன் செடி. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் கெலட்ரோபிஸ் ஜைஜாண்டியா. இந்த செடியோட இலைய தண்டோட கட் பண்ணா பால் வரும். அதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? எங்க ஊர் சைட்லலாம் காலில் முள்ளு குத்திட்டாலோ இல்லை கீழே விழுந்து அடிபட்டுட்டாலோ இந்த இலையோட பாலை தொடர்ந்து ஒரு 2 நாள் வச்சுட்டு வரும்போது புண் நல்லாவே ஆறிடும். பிகாஸ் ஆஃப் இட்ஸ் ரிச் கான்சென்ட்ரேட்டட் பைட்டோகெமிக்கல் காம்பவுண்ட்ஸ். இந்த விஷயம் பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இதனோட இலைகள்ல இன்னொரு மருத்துவ குணமும் அடங்கி இருக்கு. அது என்னன்னா, சுத்தமான ஆமணக்கு எண்ணெயை இந்த இலை மேல சூடு பண்ணி இதமான சூட்டோட வலி இருக்கிற இடத்துல தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்க மூட்டு வலி, அப்புறம் மூட்டு வீக்கம், அப்புறம் பாத வீக்கமும் குணமாகும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸை தொடர்ந்து தெரிஞ்சுக்க எங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.